மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். Blessed are the pure in heart, for they will see God. கிறிஸ்தவம் மிக அதிகமாக இருதயத்தை குறித்து போதிக்கிறது. கிறிஸ்தவ போதனைகளும் அப்படித்தான் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட இருதயத்தை குறித்தே அதிக இடங்களில் அவர் போதித்திருக்கிறார். பிரியமானவர்களே, இருதயம் என்பது மனிதனுடைய ஒரு முக்கியமான ஒரு மையப்பகுதி. ஒரு மனிதனுடைய இருதயம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்துதான் அந்த மனிதனுடைய வெளி உலகமும் அமையும். சில நேரங்களில் மனிதர்கள் தன்னை சுற்றிலும் உள்ள சூழல்களை சரி செய்தும் அல்லது ஒழுங்குபடுத்தி கொண்டும் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தலாம் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இருதயத்தை சரி பண்ணாமல் தங்களுடைய சுற்றுச்சூழலை மாற்றவே முடியாது. அதை அறிந்துதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் இருதய சுத்தத்தை குறித்து போதிக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி இரத்தமே ஒவ்வொரு மனிதனுடைய இரத்தத்தையும் சுத்திகரிக்கிறது. இப்படி சுத்திகரிக்கப்பட்டவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். எப்படி என்றால், தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலியமாக கடவுள் தன்னோடு கூட இருக்கிறார் என்று உணர முடியும். ஆகவே இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாய் தேவனை தரிசித்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.